என் பையனுக்கு வந்து 2 மந்த்ஸா வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. இங்கே பட்டர்ஃப்ளை ஹாஸ்பிட்டல் இருந்தோம். சாக்லேட்ஸ்லாம் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தான். சார் வந்து பார்த்துட்டு வீசிங் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொன்னாங்க. டேப்லெட் எல்லாமே கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ பரவாயில்ல, நல்லா நார்மலாக இருக்கான். வெயிட்டும் கெயின் ஆயிடுச்சு. ஸ்வீட் சாப்பிட்றதையும் அவன் சுத்தமாக அவாய்ட் பண்ணி இப்போ நல்லா நார்மலாக இருக்கான். குழந்தைங்களுக்கு இந்த மழை காலத்துல வீசிங் சளி ரொம்ப காமனானது. இந்த வீசிங் சளி இருக்க குழந்தைங்களுக்கு நீங்க அவங்க உணவுலையோ பால்லையோ இனிப்பு ஆட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு தொந்தரவு கூடும். இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு சுகர் நீங்க ஆட் பண்ணும்போது அவங்களோட மியூக்கஸ் ப்ரொடக்ஷன், அதாவது சளி வந்து ஜாஸ்தியா ப்ரொடியூஸ் ஆகும். அதனால அவங்களோட இருமல் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி இந்த இனிப்பு வந்து லங்ஸை வந்து புண்ணாக்கும். அந்த புண் ஆகும்போது அவங்களோட எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். இன்ஃபெக்ஷனை கிளியர் பண்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. மூணாவதா, குழந்தைங்களுக்கு இனிப்பு உள்ள உணவுகள் எல்லாமே கொஞ்சம் அசிடிக் நேச்சர்ல இருக்கனால அவங்களோட இரைப்பை புண்ணாகி ரீஃப்ளெக்ஸ்னால அவங்களுக்கு இருமல் ஜாஸ்தி ஆகலாம். ஸோ அதனால இந்த மழை சீசன்ல இல்லை, எப்பவுமே குழந்தைங்களுக்கு உணவுகளில் இனிப்பு ஆட் பண்றதை அவாய்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.